ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷத்தில் சளி, இருமல், நெஞ்சு சளி, மூக்கால் வடிகிற அந்த சளிக்கெல்லாம் ஒரு கஷாயம் செய்ய போகிறோங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி 2 துண்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ உங்கள்கிட்ட சுக்கு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 7 கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன். இப்போ ஒரே ஒரு சித்தரத்தை எடுத்திருக்கேங்க. நீங்கள் பொடியாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். துளசி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த அளவுக்கு வீட்டில் இருந்த துளசி நான் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ சித்தரத்தை, மிளகு, கொத்தமல்லி, இஞ்சிலாம் நசுக்கி எடுத்திருக்கேன். இந்த கற்பூரவல்லியை 1-2 நான் கிள்ளி வச்சுருக்கேங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு 1 லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இப்போ நம்ம நடத்தி போட்ட எல்லாத்தையுமே பொருளெல்லாம் நம்ம கொதிக்க விடலாங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் நமக்கு கொதிச்சாகணுங்க. 15 நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. அப்போ தான் அதில் உள்ள எசன்ஸ்லாம் இறங்கி நமக்கு சளி, இருமல், நெஞ்சு சளி போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க இந்த கஷாயம். இப்போ இந்த கிளைமேட்டுக்கு மழை சமயமாக இருந்தாலும் சரி, இப்போ காற்று அடிக்குதுங்களா, அந்த சமயமாக இருந்தாலும் சளி பிடிச்சிருங்க. அப்போ இந்த மாதிரி கஷாயம் வச்சு வீட்டில் இருக்க பொருளை வச்சே கொடுங்க. செஞ்சு வச்ச கஷாயத்தை வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பனங்கல்கண்டு இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சளி வந்த பிறகு பயப்படாமல் இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க. சளி, இருமல், நெஞ்சு சளி எல்லாம் போயிடுங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.